வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்ஆர் வீடியோஸ் தமிழ் சேனல். நான் எஸ்ஆர் வீடியோஸ். ஸோ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நம்ம வந்து ஒரு 70K சப்ஸ்கிரைபர் பிசி பில்டுக்காக ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஒரு டைம் லாப்ஸ் வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த பில்டோட டீட்டெயில்டு பில்ட் கைடு வந்து இதில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு பிசி எப்படி பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ இதில் வந்து காம்போனன்ட்ஸ் எதுவுமே நம்ம வந்து சொல்லியிருக்க மாட்டோம். உங்களுக்கு காம்போனன்ட்ஸ் எல்லாமே தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து 70K சப்ஸ்கிரைபர் பில்டு வந்து பாருங்கள். ஸோ வந்து இங்கே ஐ பட்டன் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், டெஃபினட்டாக அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம என்னென்ன பார்ட்ஸ் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் போட்டிருப்பேன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாகிராமில் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய டெக் அப்டேட்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஏதாவது பிசி பில்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து டெஃபினட்டாக வந்து என்ன இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு பிசி பில்ட் பண்ணி தருவேன். குவாரண்டைனாக இருந்தாலும் ஆன்லைனில் நிறைய கண்டென்ட்ஸ் வந்து கிடைக்கல. பட் ஆஃப்லைன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் பில்ட் பண்ண பாருங்கள், பில்ட் பண்ணுறவங்க. பிகாஸ் பார்ட்ஸ் எல்லாம் லிமிட்டடாக தான் இருக்குது. காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற போது ப்ரைஸ் டிமாண்ட்லாம் வந்து அதிகமாகும். ஸோ ப்ரைஸும் ஆப்வியஸாக அதிகமாகும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். பிசி பில்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம இப்போ வந்து பில்டு பார்த்துடலாம். நம்ம பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதர் போர்டு எல்லாத்தையும் வந்து அன்பாக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம மதர் போர்டு எடுத்துப்போம். மதர் போர்டுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸர் இன்ஸ்டால் பண்ணணும். பிகாஸ் வந்து அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அது இன்ஸ்டால் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பார்ப்போம் எப்படி பில்ட் பண்ணுறது அப்படின்ட்டு. ப்ராசஸோட ஃபேன் பார்த்தீங்கன்னா ப்ரீ அப்ளைடு தெர்மல் பேஸ்ட்டோட தான் வரும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா தெர்மல் பேஸ்ட் எதுவும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இன்கேஸ் நீங்கள் வந்து வாங்குகிற ப்ராசஸர் வந்து ரொம்ப பழைய ப்ராசஸராக இருந்தால் தான் தெர்மல் பேஸ்ட் வந்து அதாவது கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ப்ராசஸர் வந்து எடுத்துப்போம். ஸோ ப்ராசஸர் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் ரைசன் ப்ராசஸர் ரைசன் ப்ராசஸர்லாம் பார்த்திங்கன்னா ப்ராசஸரில் வந்து பின்ஸ் இருக்கும். ஸோ அந்த பின்ஸ்லாம் வந்து பெண்ட் ஆகாமல் இருக்கணும். அதுதான் ஒரு மெயினான விஷயம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ப்ராசஸரை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள், பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற ப்ராசஸர் பார்த்திங்கன்னா ரைசன் 5. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்மளுக்கு வந்து கோல்டன் ஆரோ மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ லெஃப்ட் பாட்டமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோல்டன் ஆரோ இருக்கும். பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம், பட் சின்னதாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கோல்டன் ஆரோ பார்த்தீங்கன்னா நம்ம மதர் போர்டில் இருக்கிற ஆரோ மார்க்கோட மேட்ச் ஆகணும். ஸோ நம்ம மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா டாப் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஆரோ மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த இடத்துல வந்து நம்மளோட ப்ராசஸர் வந்து அலைன் பண்ணணும். ஸோ அந்த கோல்டன் ஆரோ இந்த மதர் போர்டில் இருக்கிற இதோட அலைன் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க, சாக்கெட்டை வந்து. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோல்டன் பின் வந்து ப்ராசஸரில் இருக்கிற கோல்டன் பின்னையும் மதர் போர்டில் இருக்கிற கோல்டன் பின்னையும் நம்ம வந்து அலைன் பண்ணிப்போம். ஸோ பின்னாடியும் ஒரு கோல்டன் பின் இருக்கும். ஸோ அலைன் பண்ணி அந்த ப்ராசஸரை வந்து கொஞ்சம் சேஃபாக வைங்க. பிகாஸ் ரொம்ப ப்ரெஷர்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படியே சும்மா ட்ராப் பண்ணால் போதும், அதான் வந்து பிளேஸில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ கரெக்டாக நீங்கள் ட்ராப் பண்ணிங்கன்னா பிளேஸில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ பிளேஸில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சா இல்லையான்னு லைட்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணி பார்த்துக்கோங்க, உள்ளே பர்ஃபெக்டாக உட்காந்துருக்கா அப்படின்ட்டு. ஸோ ஷேக் பண்ணி பார்க்கும்போது ஆடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடுங்க. ஸோ ப்ராசஸர் இன்ஸ்டால் பண்ணுறது அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதுக்கப்புறம் ரேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவங்களே மதர் போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 1 2 3 4 அப்படின்ட்டு ரேம் ஸ்லாட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்லாட்டில் மட்டும் தான் நம்ம அந்த ஆர்டரில் தான் நம்ம வந்து ரேம் இன்ஸ்டால் பண்ணணும். நம்ம வந்து டியூவல் சேனல் இன்ஸ்டால் பண்ணுறதுனால இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்லாட்லையும் செகண்ட் ஸ்லாட்லையும் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ ஆல்டர்னேட்டிவாக தான் இருக்கும், நடுவில் ஒரு கேப் விட்டு தான் வரும். ஸோ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சுப்போம், அந்த லாக் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ரேம் ஸ்டிக்ஸ் எடுத்து நம்ம வந்து அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். ஸோ ரேம் ஸ்டிக் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வழியில் தான் வந்து மதர் போர்டுக்குள்ளே போகும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தப்பாக இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஒரே ஒரு வழியில் மட்டும் தான் ரேம் ஸ்டிக் வந்து உள்ளே ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அந்த வழி எது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அழுத்தினோடனே பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து லாக் ஆகிடும் அந்த ரெண்டு சைட்லேயும். ஸோ வந்து ரேம் வந்து நவுறாது. ப்ராசஸர் இன்ஸ்டால் பண்ணிட்டோன்னே இது இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மற்றதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த வழியில் நம்ம வந்து போகிறோம். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா M.2 இருந்தால் M.2 நீங்கள் வந்து மதர் போர்டில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து CPU ஃபேன் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ CPU ஃபேன் பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல நம்மளுக்கு வந்து ப்ளக் கொடுத்துருப்பாங்க மதர் போர்டில் CPU ஃபேன் கேபிள் வந்து சொருகிறதுக்கு. ஸோ நம்மளுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து நம்ம சொருவிக்கலாம். ஏஎம்டியில் CPU ஃபேன்ஸ் வரதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு சைடு இருக்குது இல்லையா, அந்த பார்ட்ஸ் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். பிகாஸ் அது வந்து ஏஎம்டியில் வந்து சும்மா கொடுத்துருப்பாங்க. அதாவது எக்ஸ்டர்னலாக நீங்கள் வந்து தனியாக கூலர் வாங்கி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதுக்காக அது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் கழட்டிக்கோங்க. பின்னாடி ஒரு பிளேட் இருக்கும். ஸோ அந்த பிளேட் வழியாக ஸ்க்ரூ பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட இது வந்து அலைன் பண்ணிக்கோங்க. எந்த வழியில் நம்ம வந்து வச்சா கரெக்டாக கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ண கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஸ்க்ரூஸ் வந்து உட்கார்ற மாதிரி அலைன் பண்ணிட்டு நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணும்போது ஓவர் டைட் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு மீடியமான டைட் பண்ணிக்கோங்க. அதுலேயே வந்து ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கும், உங்களுக்கு வந்து டக் அப்படின்னு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த சவுண்டு கேட்டோன்னு நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க ஸ்க்ரூ பண்ணுறதை. ரொம்ப டைட்டாக வந்து ஸ்க்ரூ பண்ணாதீங்க.
பிகாஸ் பார்த்தீங்கன்னா சிபியூவில் இருக்க பின் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேல் சைடில் வந்து சிபியூ வந்து இது கேபிள் வந்து ஃபேன் கேபிள் வந்து சொருவ போகிறோம். பிகாஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ண கரெக்டான இடம் அப்படின்ட்டு அது எனக்கு தோணுது, அதனால் அங்கே பண்ணேன். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சிபியூ ஃபேன் கீழே வந்து ஒரு கேபிள் இருக்கும், நீங்கள் அது ஸ்லாட் இருக்கும், அதிலே வந்து நீங்கள் வந்து கேபிள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்கள் கன்வீனியன்ட் தான். ஸோ நான் இங்கே வந்து கேபிளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கேபிளை வந்து நாங்கள் ஹைட் பண்ணிடுவோம் ரேமுக்கும் இதுக்கும் நடுவில். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேபினெட் வந்து அன்பாக்ஸ் பண்ணி கேபினெட் வந்து கிளாஸ்லாம் கழட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டாண்ட் ஆஃப்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸ்டாண்ட் ஆஃப்ங்கிறது வந்து மதர் போர்டை வைக்கிறதுக்கான ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரூ வந்து கரெக்டாக எல்லா இடத்துலையும் இன்ஸ்டால் ஆயிருக்கா பார்த்துக்கோங்க. இன்ஸ்டால் ஆகலைனாலும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க கேபினெட் பாக்ஸ்லேயே, ஸோ அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மதர் போர்டை கரெக்டாக அந்த ஸ்டாண்ட் ஆஃபில் அலைன் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐஓ ஷீல்டு ப்ரீ இன்ஸ்டால்டாக வருது மதர் போர்டோடைய, அதனால தான் நம்ம வந்து ஐஓ ஷீல்டு இன்ஸ்டால் பண்ணல, அதனால தான் அந்த ப்ராசஸ் காட்டல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாமே ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. பிகாஸ் எவ்வளோ மதர் போர்டு சேஃப்டியாக இருக்கோ அவ்வளோ காம்பனன்ஸும் சேஃப்டியாக இருக்கும். ஸோ எல்லா ஸ்க்ரூவும் நம்ம வந்து பண்ணிடலாம். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 ஸ்க்ரூ போதும். ஸோ எவ்வளோ ஸ்க்ரூ இருக்கோ மோஸ்ட்டாக 9 ஸ்க்ரூ இருக்கும். எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஸ்க்ரூ பண்ணும்போது ஓவர் டைட் பண்ணுறாதீங்க, பிகாஸ் அந்த மதர் போர்டு உடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பவர் சப்ளை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து CX 750 வாட் இருக்குது. இது வந்து மாடுலர் பவர் சப்ளை கிடையாது, அதனால் நிறைய கேபிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பவர் சப்ளை இன்ஸ்டால் பண்ணிப்போம். இது மதர் போர்டு இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு 4 ஸ்க்ரூ வந்து இருக்கும் பவர் சப்ளைக்கு செக்யூர் பண்ண. ஸோ பவர் சப்ளை 4 ஸ்க்ரூ போட்டு நம்ம வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே நம்ம வந்து செக்யூர் பண்ணுறோம். 4 ஸ்க்ரூவும் நம்ம வந்து போட்ட பிறகு நம்மளுக்கு வந்து தேவையான கேபிள்ஸ்லாம் வந்து நம்ம வந்து அலோகேட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மதர் போர்ட் பவர் கேபிள். ஸோ பெருசாக இருக்கும், இருக்கிறதுலே பெரிய கேபிள் மதர் போர்ட் பவர் கொடுக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து CPU பவர் கொடுக்க 8 பின் கேபிள் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எந்தெந்த இடத்து வழியாக போகணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து CPU கேபிள் வந்து மேலே வழியாக கொடுத்துருக்கேன். பிகாஸ் மேலே தான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு CPU கேபிள் வந்து அதாவது பவர் கொடுக்குற இடம் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நான் மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதர் போர்டுக்கும் வந்து CPUக்கும் பவர் வந்து கொடுத்துருவோம். ஸோ பவர் கேபிள் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். மதர் போர்டோட கேபிள் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் கஷ்டமாக தான் இருக்கும், பட் வந்து ஏதோ பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. எப்படியா இருந்தாலும் கேபிள் வந்து பிரேக் ஆகவோ உடையவோ எந்த சான்ஸும் இல்லை, ஏன்னா அவ்வளோ திக்கான கேபிள்ஸ் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து தாராளமாக நீங்கள் வந்து எப்படி வேணாலும் ட்விஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் CPU வந்து மேலே இருக்கும், நம்ம மேலே காட்ட முடியாது ஒழுங்காக, அதனால் நம்ம வந்து காட்டல. ஸோ மேலே இருக்கும், நீங்கள் வந்து CPU கேபிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து கேபிள்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது வழியாக SATA போட்டு வந்து பவர் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் SSD ஸ்டோரேஜ் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இங்கே ப்ராக்கெட்டில் வந்து SSD ப்ராக்கெட்டில் வந்து SSD இன்ஸ்டால் பண்ணிட்டு SATA பவர் வந்து நம்மளை வந்து கொடுக்குறோம் இது SSDக்கு. ஸோ கொடுத்துறது மூலமாக நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொடுத்துட்டு பிறகு இன்ஸ்டால் பண்ணால் ஈஸியாக இருக்கும், அதனால தான் நம்ம வந்து கொடுத்துட்டு பிறகு இன்ஸ்டால் பண்ணுறோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பேனலில் இருக்கிற கேபிள்ஸ்லாம் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து காட்டுறது கொஞ்சம் கஷ்டம், பட் வந்து உங்கள் மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து HD ஆடியோ இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து USB இருக்கும், USB 3.0 இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நார்மல் USB 2.0 கேபிள் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் LED, அப்புறம் பவர் சப்ளை, அப்புறம் பவர் பட்டனுக்குலாம் கேபிள் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து மதர் போர்ட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கும் இன்ஃபர்மேஷன். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து ப்ளக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கேபிள் மேனேஜ்மெண்ட் ஓவராலாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு CPUக்கு அதாவது GPUக்கு அதாவது கிராஃபிக் கார்டுக்கு உங்களுக்கு என்ன கேபிள் வேணுமோ அந்த கேபிள் மட்டும் எடுத்து உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து மற்றதெல்லாம் வந்து கேபிள் மேனேஜ்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா டைஸ், ஜிப் டைஸ், அப்புறம் வந்து வெல்க்ரோஸ்லாம் நாங்கள் வந்து யூஸ் பண்ணி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீனாகவே நாங்கள் வந்து இது கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கிட்ட பண்ணோம்னா இப்படி தான் க்ளீனாக இருக்கும் நம்ம எந்த PC பில் பண்ணாலும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷீல்டு வந்து கழட்டிக்கலாம், எந்த இடத்துல கிராஃபிக் கார்டு இன்ஸ்டால் ஆக போகுது அப்படின்னு கொஞ்சம் வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்துட்டு அதுக்கு ரெண்டோ இல்லை ஒன்றோ நம்ம வந்து அந்த பேனல் வந்து கழட்டிக்கலாம். ஸோ கழட்டிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கிராஃபிக் கார்டு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 2 இடத்த கழட்டிட்டோம் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக கிராஃபிக் கார்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். கிராஃபிக் கார்டு எதனால் ஃபைனலாக இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மூவ்மெண்ட்டும் கிராஃபிக் கார்டு கொடுத்தீங்கன்னா உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது போர்ட்டு. அதனால தான் நம்ம வந்து கிராஃபிக் கார்டை ஃபைனலாக இன்ஸ்டால் பண்ணுறோம். ஸோ இதை மட்டும் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபைனலாக கிராஃபிக் கார்டு இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ கிராஃபிக் கார்டு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லாக் இருக்கும் ரேமுக்கு இருக்கிற மாதிரி, அதை ஓப்பன் பண்ணி விட்டு கிராஃபிக் கார்டு உள்ளே வச்சு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா போகும், தாராக வந்து அந்த லாக் வந்து லாக் ஆகிக்கும். ஸோ லாக் பண்ணிட்ட பிறகு ஒரு கை வச்சு ஹோல்டு பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். வெயிட்டான கிராஃபிக் கார்டாக இருந்தால் பிடிச்சிக்கிட்டே இருங்க, பிகாஸ் வந்து உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது கொஞ்சம் வெயிட் கம்மினாலும் நம்ம விட்டுட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 ஸ்க்ரூ இருக்கும். 2 ஸ்க்ரூ இன்ஸ்டால் பண்ணி அந்த பேனல்லாம் வந்து ஃபிட் பண்ணிடலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராஃபிக் கார்டுக்கு பவர். ஸோ கம்மி லெவல் கிராஃபிக் கார்டுக்கு பவர் தேவையில்லை, இந்த கிராஃபிக் கார்டுக்குலாம் பவர் கொடுக்குறோம். ஸோ அந்த பவர் கேபிள் வந்து அதிலே போட்டிருக்கும் PCIe அப்படின்ட்டு. ஸோ அது வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் இது உள்ள.
ஸோ கிராஃபிக் கார்டுக்கும் இப்போ வந்து நம்ம வந்து பவர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே வந்து நம்ம செட் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணுற வேலை இருந்தால் பண்ணிவிட்டு பேனல்ஸ்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறது முன்னாடி நீங்கள் ஆன் பண்ணி பார்த்துக்கோங்க ஒர்க் ஆகுதா என் சிஸ்டம் அப்படின்ட்டு. ஒர்க் ஆச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து செகண்டரி வேலையாக இருக்காது, திருப்பி கழட்டிட்டு திருப்பி இன்ஸ்டால் பண்ணுற ஒர்க் இருக்காது. அதனால தான் நான் வந்து பேனல் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒர்க் ஆகுதா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளாஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். முன்னாடி ஃபைனலாக கிளாஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அவள் தான் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான், ஒரு சிம்பிளான ஒர்க் தான். உங்களுக்கு வந்து பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் தானாகவே வந்துடும் பிசி பில்டில். ஸோ இவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும். பிசி பில்டுங்கிறது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நம்மளுக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ஃபுல்லாக கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணதுனால தான் எந்த கேபிளும் நம்மளுக்கு வந்து பார்க்குற போது தெரியல. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கு. RGB ஸ்டிப்ஸ் எல்லாமே வந்து லைட் எரியுது. ஸோ எல்லாமே வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். நம்ம காட்டின ப்ராசஸ் பண்ணாவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வந்து வந்துடும் நம்மளுக்கு. ஸோ இந்த பிசி பில்ட் வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. பிகாஸ் ஃபுல்லாக வந்து புரியாது மோஸ்ட்டாக இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது. பிகாஸ் நம்ம பர்சனலாக பண்ணால் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் டெஃபினட்டாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி பிசி பில் முன்னாடி சொன்ன மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக நான் என்னை வந்து இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை ஜிமெயில் மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம். டெஃபினட்டாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், பிசி பில்டும் பண்ணி தருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. மேலும் இது போன்ற நிறைய வீடியோஸ் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.